செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிறப்பான இந்த தூங்க போற ஒரு நேரத்தில ஏற்கனவே 12த் ஸ்டாண்டர்டுக்கான அக்கவுண்டன்சி நம்ம பார்த்துட்டோம். கணக்கு பதிவியல் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப டஃபஸ்ட்டா போன முறை காமர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா, கேட்ட ஒரு சப்ஜெக்ட்டா வந்து இருந்துச்சு. பேப்பர் வேல்யூவேஷன் ஈஸியா இருந்தும் நெறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே வந்து நெறைய பேர் வந்து கோட்ட விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ 11த் ஸ்டாண்டர்டுக்கான தமிழ் மீடியம் அண்ட் இங்கிலீஷ் மீடியமுக்கு தனித்தனி ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் சார்பா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, 11த் ஸ்டாண்டர்டுக்கு அக்கவுண்டன்சிய பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சூஸ் த கரெக்ட் ஆன்சர். அப்புறமா ஷார்ட் இருக்கக்கூடிய ரொம்ப ஷார்ட் ஆன்சர்ஸ் குருவினாக்கள்லாம் ரொம்ப ஷார்ட்டா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ் மீடியம், அப்புறமா இங்கிலீஷ் மீடியம் எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து கீழ டிஸ்கிரிப்ஷன் டெலகிராம் குரூப் லிங்க் இருக்கு. ஸோ மறக்காம வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழ் மீடியம் செல்லக்குட்டீஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா, 11ஆம் வகுப்பிற்கான மேல்நிலை 1ஆம் ஆண்டு இந்த அக்கவுண்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. குறு வினாக்கள், சிறு வினாக்கள், நெடுவினாக்கள். நெடுவினாக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோ லைன் எழுதணும். 2 மார்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அழகா ஒரு 3 ஆர் 4 பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதினாலே போதும். ஒரு சில பேர் வந்து பப்ளிக் பேப்பர் வந்து அதில பெருசா இருக்கும். ஸோ கோடெல்லாம் பெருசா இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்க பால் பென்ல எழுதும்போது ஸ்டார் மாரி பாயிண்ட் போட்டு வந்து எழுதுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா நீங்க நோட்ஸ் ஆன்சர் ஒரு மாதிரி இருக்கும். புக்லெட் ஆன்சர் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால நீங்க வந்து பாயிண்ட் எழுதுங்க. பார்த்தாலே வந்து டிக் பண்ற மாரி வந்து இருக்கும். ஸோ 11th ஸ்டாண்டர்ட பொறுத்தவரைக்கும் நீங்க சப்போஸ் எழுதி ஃபெயில் ஆயிட்டீங்கனாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. ஸ்ட்ரெய்ட்டா 12க்கு போயிட போறீங்க. காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, அரியர் மெத்தட் வந்து ஃபாலோ பண்ண போறீங்க. அதுல A to Z வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 5 மார்க்ல ஸ்டார்ட் பண்ணி 2 மார்க்ல இருந்து எல்லாமே நம்ம சேனல் சார்பா வந்து கொடுத்திருக்கு. 90க்கு 24 மார்க் எடுத்தாலே வந்து பாஸ் தான். எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி உங்களுக்கு பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு குடுத்துருவாங்க. 10 மார்க் வந்து இன்டர்னல் இருக்கு அட்டெண்டன்ஸ்க்கு. ஸோ அது மோஸ்ட்லி எல்லாரும் வாங்கியிருப்பீங்க. இந்நேரத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்ல. மத்தபடி பிராக்டிகல் ஸ்டூடண்ட்ஸ் இருக்கக்கூடிய செல்லக்குட்டீஸ்க்கு தான் வந்து ஒரு 30 மார்க்குக்கு பெண்டிங் இருக்கு. ஸோ மத்தபடி வேற எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, முடிஞ்சிரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பயாலஜி, பாட்னி ஸோ இது மட்டும் முடிச்சிட்டோம் அப்படின்னா, நமக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நெக்ஸ்ட் பேப்பர் கரெக்ஷன் எப்படி இருக்கு, பேப்பர் வேல்யூவேஷன் மெத்தட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்ப்போம். மறக்காம நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம நாளைக்கு அடுத்த வீடியோல அடுத்த காணொளியில வந்து சந்திப்போம். தேங்க் யூ சோ மச்.